ஸோ கேஸ் வணக்கம் வெல்கம் பேக் டு அவர் சேனல். எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஓகேங்களா, எதுக்குன்னா நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக போட்டுட்ருக்கோம். அதுக்காண்டி தான் நான் சொல்கிறேன். உங்கள் சேனலே க்ரோ பண்ண அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்கள் சேனலில் வாட்ச் ஹவர்ஸு மானிட்டைசேஷன் எனேபிள் பண்ணணும், சப்ஸ்கிரைபர் ஏற்றணும், வியூஸ் இன்க்ரீஸ் பண்ணணும், டாலர் இன்க்ரீஸ் பண்ணணும்னா நம்ம வாட்ஸ்அப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா, இப்போ நிறைய பேர் நம்ப மாட்டீங்க ப்ரோ, இப்போ நீங்கள் டாலர் இன்க்ரீஸ் பண்ணிங்க எதனா ப்ராப்ளம் வந்துடும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது நம்ம சேனல். ஓகேங்களா, நம்ம சேனலில் ஒரு நாளைக்கு எவ்வளோ ஏற்றிருக்கோம் நீங்களே பாருங்கள். 1664 ரூபா ஏற்றிருக்கோம். ஓகேங்களா, பட் நம்ம சேனலில் போகிற வியூஸே உங்களுக்கே பார்த்தாலே தெரியும். 64 வியூஸ் தான் லாஸ்ட்டு போயிருக்கு. பட் 1000 அந்த ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏர்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா எடுத்துருக்கோம். உங்களுக்கு அந்த சேனல் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஈஸியாக எடுத்து தரலாங்க, ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ என்ன ப்ரோ பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ப்ரோ அந்த சவுண்ட் எஃபெக்ட்ஸு ஓவர்லே அந்த மாதிரி நிறைய எடிட்டிங் மெட்டீரியல்ஸ் வந்து வேணும்னு நிறைய நாள் கேட்டுகிட்டே இருந்தாங்க. அவங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு எடிட்டிங் பேக், ஃப்ரீ பேக் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு வந்து தரப்போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான சவுண்ட் எஃபெக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்க போகுது. 1 இல்லை 2 இல்லை கைஸ். ஓகேங்களா, மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 200க்கும் மேலே சவுண்ட் எஃபெக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். நீங்கள் கிளிச்சு சவுண்ட்ஸு நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், நிறைய சவுண்ட் எஃபெக்ட்ஸ் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த நோ சிக்னல், நாய்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரெண்டியான எஃபெக்ட்ஸும் பார்த்தீங்கன்னா நிறைய பார்த்தீங்கன்னா இருக்கும். ஓகேவா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஊஸ் எஃபெக்ட்ஸு, எல்லா எஃபெக்ட்டையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் வீடியோவில் ஆட் பண்ணுறப்ப இதாக இருக்கும். ஓகே சரி, இது ஒன்று. ஓவர்லேஸ் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும். இப்போ நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராம்லாம் எடிட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேப்பர் ஓவர்லாம் நிறைய யூஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா, இந்த மாதிரி ஓவர்லாம் போட்டிங்கன்னா கண்டிப்பாக வியூஸுங்கிறது அதிகமாக போகும். இது ஒன்று. அந்த பேப்பர் கைஸோ நான் வெயிட் பண்ணுங்கள், இது இங்கே தான் வச்சுருக்கேன். ஸோ இதோட லிங்க் எங்கே ப்ரோ இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் அந்த டிஸ்கிரிப்ஷன் பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. மறக்காமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஓவர்லேஸில் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஓவர்லேஸ் பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா, இந்த ஓவர்லாம் ஆட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வியூஸ் செம்மையாக போகும். இந்த ஓவர்லாம் நீங்கள் நிறைய எடிட்டிங் பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க அவங்க யூஸ் பண்ணுற மாதிரி. ஓகேங்களா, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணி உங்கள் எடிட்டிங் பவரை பார்த்தீங்கன்னா இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா, ஸோ இந்த வீடியோவில் தான் வீடியோ பார்த்து வைக்க ரொம்ப நன்றி. டாபிக் நடக்கும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மட்டும் ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ்.